திருமண விழா இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியில இந்த மாதிரி மரம் தர்றாங்க. இப்போ எல்லாரும் பேசணும் தந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மரம் தரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கொண்டு போய் வீட்டில் வைக்காம ஜவுக்காயத்தில் வச்சிங்கன்னா செடி வளராது, இப்படியே தான் இருக்கும். இப்படிலாம் செத்தும் போயிடும். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த ஜவுக்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மரம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜவுக்காயத்தை எடுத்துட்டு தான் வைக்கணும். அப்படியே வச்சிங்கன்னா வேறு வந்து ரொம்ப பெருசாக போகாமல் மரம் வளராமல் போயிடும். அதே மாதிரி வீட்டில் வந்து வச்சிருந்தீங்கன்னா அந்த மரத்தை வந்து கண்டிப்பாக ஜவுக்காயத்தோட வைக்காம ஒரு குழி தோண்டி ஒரே ஒரு குழி தோண்டி எடுத்து வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருங்க. அந்த மரம் நல்லா வளர்ந்துடும். வருங்கால தலைமுறையும் நம்ம வந்து காப்பாற்றுற எதிர்பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிங்கன்னா வேர் வந்து இது ஜவுக்காயத்து இருக்கிறதுனால வந்து வேர் வந்து அதிகமாக போகாமல் இருக்கும். நம்ம ஜவுக்காயத்தை எடுத்துட்டோம்னா மண் பரவலாக போய் வேர் நல்லா பிடிக்க ஆரம்பிக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, ஜவுக்காயத்தோட வச்சிடாதீங்க. சீக்கிரம் மரமும் செத்து போயிடும். அது பூமிக்கும் இது வந்து ஜவுக்காயம் பாலித்தீன் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. பிளாஸ்டிக் இந்த மழை தண்ணி பேஞ்சுன்னா அப்படி வந்துடும் தண்ணி. இந்த மண் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ராசிபுரம் கிங்ஸ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ராசிபுரம் ஃபுல்லாக மரம் வைக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி மரம் வைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சுற்றுச்சூழலை நாம தான் பாதுகாக்கணும். நமக்கு பின்னாடி வர தலைமுறையும் நாம தான் பாதுகாக்கணும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்பயே தண்ணி பஞ்சம் வந்து தலை விரிச்சிட்டு ஆடுது. இதெல்லாம் நாம தான் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். ப்ளீஸ் சப்போர்ட்.